Hi friends, welcome to my channel. கொத்தமல்லி பற்றிய தலைப்பில் ஒரு சிறு கவிதையை பார்ப்போம். நேயர்கள் விருப்பமாக ஜெயவர்ணி விளாக் சேனல். ஜெயவர்ணிசஸ் அவர்களின் விருப்பத்திற்கான கவிதை இது. அந்த கவிதையில் கொத்தமல்லி கீரை பற்றி பார்க்கலாம். கொத்தமல்லி கீரை மிகவும் பயனுள்ளது. அதில் உணவில் நம்ம சேர்க்காமல் எதுவுமே பண்ண முடியாது. நறுமண வாசனையுள்ள அப்படிப்பட்ட கீரையை பற்றி ஒரு சிறு கவிதையாக நான் எழுதியிருக்கிறேன், பார்க்கலாம் வாங்க. கொத்தாக நறுமண இலைகளை சுமந்தே கம்பீரமாய் நிற்கிறாய், உன்னின் புகழை சொல்லவே. கொத்தாக நறுமண இலைகளை சுமந்தே கம்பீரமாய் நிற்கிறாய், உன்னின் புகழை சொல்லவே. சிறு சிறு இலைகளாய் சித்திரம் போல முன்னழகு, சிறு சிறு இலைகளாய் சித்திரம் போலே உன் அழகு. சாம்பாரோடு நீ சேர்ந்தே சங்கமிக்கிறாய் வாசனையாய், சாம்பாரோடு நீ சேர்ந்தே சங்கமிக்கிறாய் வாசனையாய். புளி குழம்போடு நீ சேர்ந்தே புன்னகைக்கிறாய் ஒருங்கிணைந்தே, புளிக்குழம்போடு நீ சேர்ந்தே புன்னகைக்கிறாய் ஒருங்கிணைந்தே. ரசத்தோடு சுவை சேர்க்க ரங்கோலியாய் வட்டமிடுகிறாய் நீயே, ரசத்தோடு சுவை சேர்க்க ரங்கோலியாய் வட்டமிடுகிறாய் நீயே. அவியலிலே உணை சேர்க்க அழகுக்கு அழகூட்டுகிறாய் நீயே, அவியலிலே உணை சேர்க்க அழகுக்கு அழகூட்டுகிறாய் நீயே. பச்சையாக உணவோடு உணை உண்ண பாலில் நீயொரு சுவையாகிறாய், பச்சையாக உணவோடு உணை உண்ண பாலில் நீயொரு சுவையாகிறாய். மனிதனின் பித்தத்தை முறியடிக்கவே மருந்தின் மகிமையாகிறாயே, மனிதனின் பித்தத்தை முறியடிக்கவே மருந்தின் மகிமையாகிறாயே. சந்தையிலே கறிவேப்பிலையோடே போட்டியிட்டே சமாதானமாகிறாய் இருவரும் இல்லை என்றாலே, சந்தையிலே கறிவேப்பிலையோடே போட்டியிட்டே சமாதானம் ஆகிறாய் இருவரும் இல்லை என்றாலே. இங்கே வாசனையோடே அழகுட்ட இருவரை யாரும் இல்லை என்றே, இங்கே வாசனையோடே அழகுட்ட இதுவரை யாரும் இல்லை என்றே. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கவிதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு கவிதை என்ன தலைப்பில் வேணும்னு கமெண்ட்டில் பதிவிடுங்க, நான் உங்களுக்கு அந்த கவிதையை பதிவிடுறேன். மீண்டும் ஒரு புதிய தலைப்பில் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் செல்வி அலகேஷ்.